भुजन सगी जन आत्मनिवेदन गोविंद दास बिलास रे। भुजन सगी जन आत्मनिवेदन गोविंद दास बिलास रे। भजगरे मन श्री नंदनंदन भय चरणार विंदरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्णा எல்லாருக்குமே हरे कृष्णा। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी, दंडवत प्रणाम। प्रणाम हरे स्वामी, कृष्णा। हरे कृष्णा। மேரேஜ் டேஸ் எல்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டீங்களா மாதாஜி? எங்கேயும் போல மாதாஜி, இன்னைக்கு எங்க ஆபீஸ்ல ஜிஎஸ்டி எக்ஸ்டர்னல் ஆடிட்னு சொல்லிட்டு சென்னையில இருந்து ஆடிட்டர் வந்திருந்தார். இப்பதான் ஜஸ்ட் கிளம்பினார் ஆக்சுவலி. ஸோ டில் இவ்வளவு நேரமே காலையில இருந்து வேலையா தான் இருந்து மாதாஜி. நோ நத்திங். முடிச்சிட்டு போய் செய்யுங்க மாதாஜி. ஒண்ணு முடிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு சுத்திட்டு வந்துடுவேன் நான், அவ்வளவுதான். கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கல்ல? இன்னும் இல்ல, போகவே இல்லை, போகணும். வாங்க மாதாஜி, முடிச்சிட்டு போயிட்டு வாங்க மாதாஜி, 2 பேரும் முடிச்சிட்டு போயிட்டு வந்துருங்க மாதாஜி முதல்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிளாஸ் கூட அடுத்த வாரம் பாத்துருக்கலாமே மாதாஜி, இப்பதானே முடிச்சுட்டு வந்திருக்கிறீங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கலாமே. நம்ம அடுத்த வாரம் கூட கிளாஸ் பாக்கலாம். ஆனா இது 1 வருஷம் கழிச்சு தானே உங்களுக்கு வரும் இந்த நாள். பரவாயில்ல கூட போயிட்டு. ஹரே கிருஷ்ணா. ஆமாங்க மாதாஜி, போயிட்டு வாங்க மாதாஜி கோயிலுக்கு. எல்லாத்துலயுமே we can see the association இல்லையா? மணிமேகலை மாதாஜி கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு அவங்களுக்கு ஆபீஸ்ல ஏதோ ஒர்க் இருந்ததுனால அப்படியே இதுவும் கோயிலுக்கும் போகணுங்கிறதுனால ஒருவேளை கிளாஸ் இருக்காதோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்துதான் உங்களுக்கு போன் பண்ணணும் மாதாஜி. நோ இஷ்யூஸ், போன் பண்ணதுல ப்ராப்ளமே இல்லை. ஏன்னா அப்பதான் பேமெண்ட் பண்ணிட்டு இருந்தேன் நான். சொன்னா சக்கன்னு முடிச்சுட்டு நாளைக்கு நான் இருக்க மாட்டேன் இல்லையா. டுமாரோ ஐ எம் கோயிங் டு ஸ்ரீரங்கம் அண்ட் கும்பகோணம். அங்க யார் கும்பகோணத்துல யாரு இருக்காங்க நம்ம டிஓடி? ஸ்ரீரங்கம் கும்பகோணம் தஞ்சாவூர்ல இருக்காங்க, பத்மா மாதாஜி இருக்காங்க. பத்மா மாதாஜி தஞ்சாவூர் தெரியும், ஆனா அது தூரம் போனல மாதாஜி. அங்க இருந்து ரொம்ப தூரம் இல்ல மாதாஜி, ஒரு 1.5 மணி நேரம் இல்ல 2 மணி நேரம் வரும் மாதாஜி. 1.5 மணி நேரம் வரும். நானே டிரைவ் பண்ணின்னு போறது, அதனால கொஞ்சம் கஷ்டமாயிடும். நானும் என் பையனும் மாத்தி மாத்தி டிரைவ் பண்ணிட்டு தான் போகணும் நாளைக்கு. எனக்கு அது நாளைக்கு போயிட்டு நல்ல சேமமா ஃபர்ஸ்ட் கல்கருடன் டெம்பிள் முடிச்சுட்டு திருமணஞ்சேரி முடிச்சுட்டு வரணும். ஸோ அது முடிச்சுட்டேன்னா நாளைக்கு காலையில ஐ திங்க் விஜயகுமாரி மாதாஜி தான் ஏதோ ஹெல்ப் பண்ணுவாங்க எனக்கு. ஆல்ரெடி நான் சொல்லிருக்கேன் மாதாஜி அவர்கிட்ட, அவரு பார்த்துட்டு சொல்றேன்னு இருக்காரு மாதாஜி. மெசேஜ் அவருக்கு போட்டுட்டேன் மாதாஜி. ஃபைன், இல்லைன்னா கூட யார் வேணாலும் போலாம் இல்ல மாதாஜி, போயிட்டு சேவை பண்ணிட்டு போலாம் மாதாஜி. கொஞ்சம் கியூல நிக்கணும், இதுனா டைரக்டா போயிடலாம், அவ்வளவுதான் மாதாஜி வித்தியாசம். ஏதாவது சேவை ஏதாவது இருந்தா கூட நான் பணம் கட்டிடலாம்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல, எனக்கு அங்க என்ன சேவைகள் இருக்கும்ன்றது தெரியாது. எனக்கு ஒரு வாட்டி தான் போயிருக்கேன். அது தெரியாதுங்க மாதாஜி, எனக்கும் தெரியாதுங்க மாதாஜி. அங்க போனாலே பகவான் எப்படியாவது மாதாஜி அருள் புரிஞ்சு நம்மள அவர் பக்கத்துல கூட்டிட்டு போயிடுவாரு மாதாஜி. எப்பவுமே அதுதான் நடக்கும் மாதாஜி, உண்மையாவே மாதாஜி. இப்ப பாருங்க மாதாஜி, நம்ம ராதிகா மாதாஜி பாருங்க டெல்லி போனாங்க, அப்படியே அவங்களுக்கு மதுரா போக சான்ஸ் கிடைச்சிருச்சுல, மதுரா. அது போல உங்களுக்கும் ஏதாவது ஒரு வழி கிடைச்சிரும் மாதாஜி. மதுரா போயிருக்காங்க? ஆமா போயிருக்கிறாங்க மாதாஜி. நாளைக்கு காலையில மதுரா ரீச் ஆவாங்கன்னு சொன்னாங்க. திடீர்னு பிளானே இல்லையா, அவங்க ஃப்ரெண்ட் ஏதோ சொல்லி ஏற்பாடு பண்ணி அவங்க கிளம்பி இருக்கிறாங்க மாதாஜி. குட் குட். ஏன்னா அவ்வளவு கிட்டக்க போயிருக்காங்க இல்லையா, அதனால. ஆமா, அது ஏதோ ஆண்டவன் அருளால அந்த வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு மாதாஜி. அவங்க ஃப்ரெண்டு நைட்டோட நைட்டா பார்த்து இங்க இருந்து இப்படி எல்லாம் போகணும்னு சொல்லிட்டு டிக்கெட் எல்லாம் புக் பண்ணி கொடுத்து திடீர்னு நினைச்சுக்கிட்டு கிளம்பி இருக்கிறாங்க மாதாஜி. நாளை காலையில மதுரா ரீச் ஆவாங்க போல இருக்கு.
காலையில நல்லபடியா வரட்டும். போயிட்டு இருக்கையில சொன்னாங்க, இன்னைக்கு காலையில ட்ரெயின்ல போயிட்டு இருக்கையில சொன்னாங்க மாதாஜி. ஃபைன் ஃபைன் ஃபைன். அவரை பகவான் கூப்பிடுறாரு, நீங்க என்கிட்ட வாங்கிட்ட உங்களுக்கு தரிசனம் தந்தேன்ட்டு. அதே போல உங்களுக்கும் நாளைக்கு நடக்கும் மாதாஜி. கண்டிப்பா ரொம்ப ஃப்ரீயா போய் பகவானை பார்த்துட்டு வருவீங்க. நல்லபடியா எல்லாருமே நல்லா இருக்கட்டும், அவ்வளவுதான் நம்ம சேவிக்கிறது, அவ்வளவுதானே. அவ்வளவுதான் மாதாஜி. That's it. நம்ம எங்க விட்டோம்ன்றதுதான் தேடிட்டு இருக்கேன். மாதாஜி, ம். இது மைக்ராண்ட் பின்னர் நான் அவரை சந்தித்தேன். பிரபலமானவர்கள் இசை நிகழ்ச்சியை கேட்க சென்றனர் அங்க மாதாஜி. ஆமா மாதாஜி. அங்கதான் மாதாஜி. இங்கதானே? மைக்ராண்ட் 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 பின்னர். மைக் இதேங்களா? எல்லாம் மாயைதான் மாதாஜி, எல்லாம் மாயைதான். ஓகே, ஆல் இல்யூஷன் இல்லையா? ஆமா மாதாஜி. ஆல் இல்யூஷன். புக் இருந்தா நம்ம வந்து இத நோட் பண்ணி வச்சுப்போம். ஆமாங்க மாதாஜி. அது புக் இல்லாதனால என்னது சாப்டர், என்னது அத்தியாயம், என்னதுன்னு தெரியாம நம்ம. இது 17th சாப்டர் தான் மாதாஜி. 17th தான், நான் அதுலதான் பாத்துட்டு இருக்கேன். இல்யூஷன் சர்ச் பண்ணா வந்துடும். 17thலயும் பாதிக்கு மேலேயே முடிச்சிட்டோம் மாதாஜி. All illusions. எங்கேயோ ஜெனரல் சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கு. Okay. இதெல்லாம் முடிச்சிட்டோம், ஞாபகம் இருக்கு இதெல்லாம். முடிச்சிட்டோம் மாதாஜி. ஒரு ஒரு சின்ன கோடு வரும், அதுக்கப்புறம் நம்ம படிச்சோம் மாதாஜி. இடையில ஒரு கோடு வரும் ரெட் கலர்ல, அதுக்கப்புறம் படிச்சோம் கொஞ்சம். இதுல இருந்து கொஞ்சம் இதெல்லாம் படிக்கல, இதெல்லாம் படிக்கல இதெல்லாம் படிக்கலாமா? படிக்கலாம். ஓகே, இங்க இருந்தே நம்ம படிக்கலாம், அது எங்க விட்டோம் நமக்கு வேண்டாம். சோ இந்த பிரபுபாதா அந்த லெக்சர் ரெட் கலர் கோடுக்கு அப்புறம் அங்க இருந்து படிச்சுக்கலாம் மாதாஜி. இதுல இருந்து படிச்சுக்கலாம். ஓம் நமோ பகவதே ஏதாவது ஒரு வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயமுதீரயே. நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேஷலாகய चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददाति स्वापदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुषुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारूभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंद. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஸோ இங்கேருந்து படிங்க மாதாஜி, கலாவதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் படிக்கவா மாதாஜி? ஜெயந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யார் வேணாலும் படிங்க, யார் வேணாலும் படிங்க. ஓகே மாதாஜி. பிரபுபாதா சொற்பொழிவு ஆற்றுகிறார். ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனர் தூய உணர்வில் செயல்படும் தரத்தில் வைக்க முயற்சிக்கின்றனர். நாம் இந்த மந்தமான உடல் அல்ல, நாம் உணர்வு என்ற பல நாட்களாக விவாதித்து வருகிறோம். எப்படியோ நாம் ஜடத்துடன் தொடர்பில் இருக்கிறோம். எனவே நமது சுதந்திரம் தடுக்கப்படுகிறது. நகரின் மேல் பகுதியை விட இப்போது வறுமை அதிகரித்துள்ளது. இந்த மாடியில் அதிக இடம் உள்ளது. உண்மையில் பிரபுபாதா அமர்ந்திருக்கும் மேடை 72வது தெருவில் உள்ள அவரது முழு அலுவலக அறையின் பரப்பளவை கிட்டத்தட்ட சமமாக கொண்டுள்ளது. வர்ணம்
பூசப்படாத மரக்கட்டைகளுடன் கூடிய மங்கலான மாடி ஒரு கோயிலை விட பழைய கிடங்கை போன்றது. அவரது பார்வையாளர்களில் பெரும்பாலோர் இசைக்கலைஞர்கள். சுவாமியின் கீர்த்தனையில் மாய ஒளியினை தியானிக்க வந்துள்ளனர். திங்கள், புதன் மற்றும் வெள்ளிக்கிழமை இரவுகளில் 8 மணிக்கு வகுப்புகள் தொடர்ந்த போது கரோல் குந்தர், டேவிட் பராடாகிஸில் இருந்து வந்த கூட்டம் மற்றும் பலர் அவருடன் இணைகிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் அரை மணி நேரம் கிருஷ்ண மந்திரத்தை உச்சரிப்பதும் அதைத் தொடர்ந்து பகவத்கீதையில் ஒரு சொற்பொழிவு பொதுவாக 45 நிமிடங்கள் நீடிக்கும். 45 நிமிடங்கள் நீடிக்கும். பின்னர் ஒரு கேள்வி பதில் நேரம், இறுதியாக மற்றொரு அரை மணி நேரம் மந்திரம் உச்சாடனம் இருக்கும். அனைத்தும் 10 மணிக்குள் முடிவடையும். கீர்த்தனை இப்போதுதான் முடிந்தது. சுவாமிஜி பேசுகிறார். ஆன்மீக மனிதர்களாகிய நாம் செயல்பட சுதந்திரமாக இருக்கிறோம். எதையும் பெற சுதந்திரமாக இருக்கிறோம். தூய்மையான மாசுபாடு இல்லை, நேரம் இல்லை, பிறப்பு தூய்மை இல்லை, நோய் இல்லை, சாரி மாதாஜி, நோய் இல்லை, பிறப்பு இல்லை, இறப்பு இல்லை, முதுமை இல்லை. அதை தவிர ஆன்மீக வாழ்க்கையில் நமக்கு இன்னும் பல தகுதிகள் உள்ளன. அவர் பேசும்போது அவர் தூய ஆன்மீக வடிவம், வேத சாஸ்திரங்கள், ஒரு சாது, ஒரு துறவி காணப்படுவதில்லை, கேட்கப்படுகிறார் என்று கூறுகிறார். பார்வையாளர்களில் உள்ளவர்கள் சுவாமிஜியை அறிய விரும்பினால் அவர்கள் அவரை கேட்க வேண்டும். அவர் இனி இந்த மாடியின் பிரிவின் மறுபுறத்தில் தனது துணிகளை உலர தொங்கவிட்டு உணவை பெறுவதற்கு சிரமப்பட்டு வசிக்கும் பழைய இந்திய குடியேறியவர் அல்ல. ஆனால் இப்போது அவர் பகவான் கிருஷ்ணரின் தூதராக காலத்திற்கும் இடத்திற்கும் அப்பால் பேசுகிறார். மேலும் சீட பரம்பரையில் சங்கிலியில் நூற்றுக்கணக்கான ஆன்மீக குருக்கள் அவர் மூலம் பேசுகிறார்கள். 1966ஆம் ஆண்டு நியூயார்க்கின் டோஹேமி அன்கல் மத்தியில் அவர் நுழைந்து 1966 தற்காலிகமான மற்றும் மாயையானது என்றும் அவர் நித்தியமானவர் என்றும் அவர்கள் நித்தியமானவர்கள் என்றும் கூறினார். இதே கீர்த்தனையின் அர்த்தம். இப்போது அவர் அதை தத்துவ ரீதியாக விளக்கி நனவில் முழுமையாக மாற்றத்தை ஆதரிக்கிறார். இருப்பினும் அவர்களால் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை அறிந்து அவர்களால் முடிந்ததை எடுத்துக்கொள்ளும்படி அவர்களை தூண்டுகிறார். ஆன்மீக உணர்தல் செயல்முறை ஒரு முறை தொடங்கியதும் ஒருவருக்கு அடுத்த மனித பிறவி கிடைப்பதை பற்றி உறுதி செய்கிறது என்பதை கேட்டு நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். கார்மேகம் தொடங்கியதும் அது தொடரும். அது ஒரு பொருட்டல்ல. ஒருவர் மாதாஜி கொஞ்சம் மேல எத்துங்க. மேலும் ஒருவர் போக்கை முடிக்க தொடங்கிய தவறினாலும் அவர் தோல்வி உற்றவர் அல்லர். அவர் தோல்வியுற்றவர் அல்ல. இப்போது ஒருவர் இந்த சுய உணர்தல் யோகாவை தொடங்கினாலும் துரதிர்ஷ்டவசமாக இந்த பணியை நல்ல முறையில் செய்ய முடியாவிட்டால் அவர் பாதையிலிருந்து விழுந்தால் நீங்கள் தோல்வியுற்றவர் அல்ல என்று ஊக்கம் உள்ளது. உங்களுக்கு அடுத்த பிறவியில் ஒரு வாய்ப்பு வழங்கப்படும். அடுத்த பிறவி சாதாரணமானது அல்ல. வெற்றி பெறுவதற்கு அவரை பற்றி என்ன சொல்ல வேண்டும்? வெற்றி பெற்றவர் கடவுளிடம் திரும்புகிறார். எனவே நாங்கள் இந்த வகுப்பை நடத்துகிறோம். உங்களுக்கு பல கடமைகள் இருந்தாலும் நீங்கள் வாரத்திற்கு 3 முறை இங்கு வந்து புரிந்து கொள்ள முயற்சி செய்கிறீர்கள். இது வீணாக போகாது. நீங்கள் இங்கு வருவதை நிறுத்தினாலும் அந்த எண்ணம் ஒருபோதும் போகாது. நான் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த எண்ணம் ஒருபோதும் போகாது. நீங்கள் சில நடைமுறை வேலைகளை செய்தால் அது மிகவும் மிகவும் நல்லது. ஆனால் நீங்க எந்த நடைமுறை செய்யாவிட்டாலும் உங்கள் பணிவான செவிவழி வரவேற்பை அளித்து கடவுளின் இயல்பு என்ன என்பதை புரிந்து கொண்டால்
நீங்கள் வெறுமனே கேட்டு ஒரு யோசனையை கொண்டிருந்தால் நீங்கள் இந்த ஜட அடிமைத்தனத்திலிருந்து விடுபடுவீர்கள். அந்த ஒரு கூட்டத்தினரிடம் பேசுகிறார். போதைப் பொருள் உட்கொள்வதை உடனடியாக விட்டுவிட முடியாது என்பதை அவர் அறிவார். அங்கே அவர்கள் தங்கள் பொது சட்டம் மனைவிகளுடன் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களின் பாதை இசை வாசிப்பது, ஒரு பெண்ணுடன் வாழ்வது, சில சமயங்களில் தியானம் செய்வது, சுதந்திரமாக இருப்பது. அவரது சொற்பொழிவை கேட்ட பிறகு அவர்கள் இரவு முழுவதும் தங்கள் இசைக்கருவிகள், பெண்கள், போதைப் பொருட்கள் இனங்களுக்கிடையே என போஹேமியன் காட்சியுடன் விழித்திருப்பார்கள். ஆனாலும் எப்படியோ அவர்கள் சுவாமிஜியிடம் ஈர்க்கப்படுகிறார்கள். கீர்த்தனையில் நல்ல அதிர்வுகள் அவரிடம் உள்ளன. மேலும் அவர்கள் அவருக்கு உதவ விரும்புகிறார்கள். அவருக்கு வேறு யாரும் இல்லாததால் அவர்கள் உதவுவதில் மகிழ்ச்சி அடைகிறார்கள். எனவே பிரபுபாதா அவர்களிடம், அது சரி, நீங்கள் கொஞ்சம் மட்டுமே செய்ய முடியும், உங்களுக்கு நல்லது. தூய ஆவி ஆன்மாக்கள், ஆனால் நீங்கள் மறந்துவிட்டீர்கள். பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியில் விழுந்து விட்டீர்கள். உங்கள் அச்சம் உணர்வை மீண்டும் உயிர்ப்பிக்க நீங்கள் என்ன செய்ய முடியுமோ அது உங்களுக்கு நல்லது. எந்த இழப்பும் இல்லை. சுவாமியின் முக்கிய அழுத்தம் உங்கள் உணர்வை உச்ச உணர்வோடு இணைத்துக் கொள்ளுங்கள் என்று அவர் அழைப்பதாக கிருஷ்ணர் உச்ச உணர்வையே மேலும் பிரதிநிதித்துவம் தனிப்பட்ட உணர்வாக அர்ஜுனன் உச்ச உணர்வோடு இணைந்து புத்திசாலித்தனமாக செயல்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார். பின்னர் அவர் பிறப்பு, இறப்பு, முதுமை மற்றும் நோய் ஆகியவற்றின் அடிமைத்தளத்திலிருந்து விடுபடுவர். அமெரிக்காவில் உணர்வு என்பது ஒரு பிரபலமான சொல். உணர்வு விரிவாக்கம், பிரபஞ்ச உணர்வு, நனவின் மாற்றப்பட்ட நிலைகள் மற்றும் இப்போது தனிப்பட்ட நனைவை உச்ச நனவுடன் இணைத்து பார்ப்பது. இது நனவின் முழுமை. பிரபுபாதார் விளக்குகிறார். இதுதான் அனைவரும் உண்மையில் தேடும் அன்பும் அமைதியும். ஆனாலும் பிரபுபாதா இதை பற்றி போரின் அடிப்படையில் பேசுகிறார். அவர்கள் போர்க்களத்தில் பேசிக்கொண்டிருக்க அர்ஜுனன், நான் சண்டையிட மாட்டேன். ஏதோ ஒரு ராஜ்யத்தை அடைவதற்காக என் உறவினர்களுடனும் சகோதரர்களுடனும் சண்டையிட மாட்டேன். இல்லை இல்லை, இப்போது சாதாரண மனிதனுக்கு ஓ அர்ஜுனா மிகவும் நல்லவன். அர்ஜுனன் மிகவும் நல்லவன், வன்முறையற்றவன். அவன் தன் உறவினர்களுக்காக எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து விட்டான். ஓ, அவன் அவ்வளவு நல்லவன். இது சாதாரண கணக்கீடு. ஆனால் கிருஷ்ணர் என்ன சொல்கிறார்? அவர் கூறுகிறார், நீ ஒரு நம்பர் 1 முட்டாள். இப்போது பாருங்கள், பொதுமக்களின் பார்வையில் மிகவும் நல்லது, மிகவும் நல்லது என்று மதிப்பிடும் விஷயங்கள் இங்கே கடவுளாய் கண்டிக்கப்படுகின்றன. எனவே உங்கள் செயல்களால் உச்ச உணர்வு மகிழ்ச்சி அடைகிறதா என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். அர்ஜுனனின் செயலை பகவான் கிருஷ்ணர் அங்கீகரிக்கவில்லை. முதலில் அவர் சண்டையிடாமல் இருப்பது என்று சொந்த விருப்பத்திற்காக, பலன் திருப்திக்காகவே. ஆனால் இறுதியில் கிருஷ்ணரின் திருப்திக்காக அவர் சண்டையிட்டார். அதுதான் நமது முழுமையான உச்ச உணர்வை திருப்திக்காக நாம் செயல்படும் போது. இந்த கட்டத்தில் பார்வையாளர்களின் சிலர் சந்தேகங்கள் நிறைந்துள்ளன. அவர்கள் அனைவரும் வியட்நாமில் அமெரிக்காவின் பங்கை எதிர்க்கின்றனர். மேலும் இந்த யோசனை அவர்களுக்கு மிகவும் கடினமாக உள்ளது. அர்ஜுனனை போலவே அவர்களும் அமைதியை விரும்புகிறார்கள். அப்படியானால் ஒரு சுவாமி ஏன் போரை அனுமதிக்கிறார்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ பிரபுபாதாவுடைய சொற்பொழிவு இல்லையா, இப்போ முன்ன படிச்ச மாதிரி நம்ம இந்த டேவிட், கரோல் இவங்க எல்லாருமே வந்து வாரத்துக்கு 3 நாட்கள், திங்கள், புதன், வெள்ளி, இந்த 3 நாட்கள் வந்து பிரபுபாதர் கீர்த்தனம் மற்றும் வந்து சொற்பொழிவு அங்க அந்த பௌரியில இல்லையா அவர் பண்றார்.
இந்த ஆர்டிஸ்டிக்டா இருக்கக்கூடியவங்க இல்லையா, இவங்க எல்லாருமே வந்து தே ஆர் இன்வால்வ் இந்த மியூசிக்கல் அந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட் பிளேயர்ஸ் தான் அவங்க அங்க தங்கி இருக்கிறாங்க. ஆனா அதாவது குடியிலேயே வந்து இருக்கக்கூடியவங்களும் கூட. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க வந்து பிரபுபாதருடைய அவங்க இருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து இங்க பிரபுபாதர் இருக்கிறார் இல்லையா. ஸோ அந்த ஜென்டில் பர்சன் அவருடைய கேரக்டரிஸ்டிக்ஸுமே நம்ம போன வாரம் படிச்சோம் இல்லையா. இப்போ கிருஷ்ணர் அர்ஜுனரை தூய உணர்வில் செயல்படும் தளத்தில் வைக்க முயற்சித்தார். இது நாம பகவத்கீதைக்கு போகணும். ஆரம்ப கட்டத்துல முதல் சாப்டர்லயே கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, அதாவது நீ போர் புரிந்துதான் ஆகணும்னு சொல்றாரு. ஆனா அங்க எதிர் தரப்புலயுமே இந்த 2 தரப்புல இருக்கக்கூடிய ஜீவன்கள் எல்லாமே மடிந்து விடும். இவ்வளவு பெரிய இழப்ப நான் வந்து எதுக்கு வந்து நான் அதாவது பொறுப்பேற்கணும் அப்படிங்கிற ஒரு கொஷின் வந்து அர்ஜுனருக்கு இருக்கு. அதனால அவர் வந்து இதனால் எனக்கு ஒரு சொர்க்கமோ இல்ல ராஜ்யமோ கிடைச்சால் கூட அதனால எனக்கு என்ன பயன் இல்லையா. சொந்த பந்தங்களை எல்லாம் நான் வந்து போர்ல கொன்னுட்டு அதன் பிறகு நான் என்ன மகிழ்ச்சி அடைய போறேன். அதனால வரக்கூடிய இன்பமோ இல்ல வந்து வாழ்க்கையோ எனக்கு தேவையே கிடையாது. நான் கர்ம சந்நியாசத்துக்கு போறேன் அப்படிங்கிற அந்த ஒரு குறிக்கோளோட தான் இருக்கார் யாரு, அர்ஜுனர். ஆனா அப்படிப்பட்ட அர்ஜுனரை வந்து நாம் அர்ஜுனருடைய குணாதிசயங்களை வச்சு நம்ம பாராட்டுறோம் இல்லையா. ஹீஸ் எ வெரி வைஸ்லி பர்சன் இல்லையா, ஞானம் அறிந்தவன் இல்லையா, நல்லவன், தர்ம வழியில் நடப்பவன் அப்படிங்கிறது எல்லாமே நிறைய இடங்கள்ல நம்ம அர்ஜுனரை பத்தி வாசிக்கிறோம். ஆனா அந்த செகண்ட் சாப்டர் பகவத்கீதையில வந்து பகவான் என்ன சொல்றார், குதஸ்தா கஷ்மல், உனக்கு எங்கே இருந்து இந்த கலங்கங்கள் எல்லாம் வந்தது இல்லையா, நீ ஒரு முட்டாள் அப்படிங்கிற மாதிரிதான் பகவான் வாஸ் சாசடைசிங் இல்லையா. அவரை வந்து அதாவது திட்டுறார், அன்பு கொண்டு திட்டுறது. ஸோ அந்த இதுதான் இந்த பேராகிராஃப்ல வந்து படிக்கிறோம். இப்போ இந்த சீனை வந்து எப்படி நம்ம கம்பேர் பண்றோம்னா, இங்க பிரபுபாதர் வந்து இருக்கக்கூடிய ஸ்தலம் வந்து நல்ல அதாவது ஒழுக்கம் இருக்கக்கூடியவங்க கிடையாது இல்லையா. ஆனாலும் அப்படிப்பட்டவர்கள் இருந்தாலும் அவங்களுக்கு பிரசாதத்தை கொடுக்கிறார், அதுக்கப்புறம் சங்கீர்த்தனத்தை பண்றார், அதுக்கடுத்து உபன்யாசமும் பண்றார். இந்த 3 நாட்களுமே அவங்க வந்து போயிட்டே இருக்காங்க. ஸ்டில் அவருக்கு என்ன எதிர்பார்ப்புமே இல்லை அவங்க கிட்ட இல்லையா. அவங்க கிட்ட என்ன இருக்கு, போதைக்கு அடிமையா இருக்காங்க, பெண்கள் விஷயத்துல வந்து கரெக்ட் கிடையாது, இத்தனையுமே வந்து அந்த இடத்துல நிகழ்ந்த வண்ணம் தான் இருக்கு. ஸோ அவருக்கு இருந்தாலும் பெரிதா வந்து பிரபுபாதர் எதையும் எதிர்பார்க்கவில்லை. அவங்க ஸ்டில் ஓரளவுக்காவது கொஞ்சமாவது கேட்கும் பொழுது இல்லையா, சொல்பம் அபியசிய தர்மஷ்ய இல்லையா படிச்சிருப்போம் இல்லையா. சிறிய அளவுல வந்து அவங்க வந்து ஒரு நற்காரியத்தை செய்தால் அப்படின்னா, இந்த கேட்கும் சிரவணம் கீர்த்தனம் என்பது அவர்கள் செய்தால் ஆட்டோமேட்டிக்கலி வந்து பிற்காலத்துல அவங்களுக்கு எப்பயாவது வந்து அது நன்மை பயக்கும் இல்லையா. ஸோ இஸ் ஃபாலோயிங் த பிரின்சிபல்ஸ் ஆஃப் பகவத்கீதா ஆஸ் பர் த சுப்ரீம் லார்ட் இல்லையா. அவர் என்ன சொல்லியிருக்காரோ அதை வந்து பிரபுபாதர் வந்து வாழ்க்கையில வந்து செயல்படுத்தினார் அப்படிங்கறத சொல்றதுதான் இத்தனை பெரிய சொற்பொழிவு. ஓகே, ஸோ நாம் இதை படிச்சுட்டே போலாம். ஸோ மேலும் அவர் வந்து ஆன்மா, இந்த உடல், அந்த தளத்தை பற்றியும் சொல்கிறார். நாம் இந்த மந்தமான உடல் அல்ல இல்லையா, மந்தமான உடல் அந்த அடைமொழியை பார்க்கணும் இல்லையா, சோம்பேறித்தனமான உடல் நம்ம. மாறாக நம்ம யாரு, உணர்வு அப்படிங்கறத வந்து இன்று பல நாட்களாக விவாதித்து வருகின்றோம். அதாவது முன்ன சொன்ன அந்த சொற்பொழிவுடைய கண்டினியூவேஷனா இப்ப வந்து எடுத்துட்டு போறார். எப்படியோ நாம் ஜடத்தின் தொடர்பில் இருக்கின்றோம், கரெக்ட். இந்த ஜடமா இருக்கக்கூடிய இந்த உடல்ல இந்த ஆன்மா வந்து இருக்கிறது. எனவே நமது சுதந்திரம் வந்து தடுக்கப்படுகிறது. உண்மையிலே ஆன்மா வந்து சுதந்திரமானது. இந்த ஜடத்துல வந்து கலக்காது இருக்கிற வரைக்கும் அது சுதந்திரம் தான். எப்ப இந்த ஜடத்தோட வந்து கலக்கிறதோ அது கட்டுண்ட நிலைக்கு வந்து ஏற்படுத்தப்படுகிறது. ஏன்னா அப்படிப்பட்ட செயல்களில் அந்த ஆன்மா வந்து ஈடுபட்டிருக்கும், ஆசை கொண்டிருக்கும். அதனால வந்து புலன்கள் எல்லாமே வந்து செயல்படுகிறது இல்லையா. சோ புலன்கள் செயல்படுவதால பாவ புண்ணியம் எனும் 2 வகையான அக்கௌண்ட் வந்து கிரியேட் ஆகுது இல்லையா. சோ அந்த பாவத்திற்கும் புண்ணியத்திற்கும் சேர்த்து நாம் இந்த இடத்துல அனுபவிக்கத்தான் வேண்டும். நகரின் மேல் பகுதியை விட இப்போது வருகை அதிகரிக்கிறது. இது எவ்ரிடே பிராக்டிஸ் அப்படின்னா எவ்ரி வீக் வந்து பிரபுபாதர் திங்கள், புதன், வெள்ளி இந்த 3 நாட்கள் வந்து பிரசாதம், சங்கீர்த்தனம் மற்றும் சொற்பொழிவு இதை வந்து செஞ்சுட்டே இருக்காரு. சோ அவருக்கு எவ்வளவு பொறுமை இருக்கணும் இல்லையா. திங்கள், புதன், வெள்ளி இரவுகளில் 8 மணிக்குள் வகுப்புகள் தொடங்கும் போது காரல், கரோல், குந்தர், மைக், டேவிட், பாரடாக்ஸ் இல்லையா இந்த வரும் கூட்டம் மற்றும் பலர் அவருடன் வந்து இணைய தொடங்கினார்கள் இல்லையா. சோ இது இந்த நிகழ்ச்சியில் 1/2 மணி நேரம் ஹரே கிருஷ்ணா சங்கீர்த்தனம்
இப்போ கூட இந்த சண்டே ஃபீஸ்ட் வந்து நடக்கிறது எல்லா டெம்பிளுமே உண்டு. சில டெம்பிள்ல மத்தியானம் பண்ணுவாங்க, சில டெம்பிள் வந்து ஈவினிங் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ இப்போ நான் போறக்கூடிய இந்த டெம்பிள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த என்னது கௌர ஆரத்தி முடிஞ்ச உடனே they will start the சங்கீர்த்தனம். ஒரு 1/2 மணி நேரம் சங்கீர்த்தனம் போகும். அதுக்கப்புறம் வந்து பகவத்கீதை சொற்பொழிவு இருக்கும். மீண்டும் ஒரு 1/2 மணி நேரம் சங்கீர்த்தனம் பண்ணி க்ளோஸ் பண்ணுவாங்க. ஸோ பிரசாதத்தோட கொடுப்பாங்க. எவ்ரி சண்டே ஃபீஸ்ட் உண்டு. ஸோ இந்த நிகழ்ச்சியில் 1/2 மணி நேரம் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை உச்சரிப்பது, அதை தொடர்ந்து பகவத்கீதையிலிருந்து ஒரு சொற்பொழிவு இல்லையா, பின்னர் ஒரு கேள்வி பதில் நேரம், அது முடிஞ்ச பிறகு மற்றொரு 1/2 மணி நேரம் மந்திர உச்சரிப்பும் இருக்கும். அப்படின்னா இது பஜன். இது ஃபர்ஸ்ட் 1/2 மணி நேரம் பஜன், அதுக்கப்புறம் சொற்பொழிவு, கேள்வி பதில் நேரம், மீண்டும் 1/2 மணி நேரம் வந்து கீர்த்தனம். அது முடிஞ்ச பிறகு எல்லாமே வந்து பிரசாதத்துக்காக போவாங்க. கீர்த்தனை இப்போதுதான் முடிந்தது. சுவாமிஜி பேசுகிறார். அதாவது ஃபர்ஸ்ட் பாகம் கீர்த்தனம். ஆன்மீக மனிதர்களாகிய நாம் அப்படின்னா நாம இந்த ஆன்மா எனக்கூடிய நிலையில நாம் எல்லாருமே வந்து ஸ்பிரிச்சுவல் என்டிட்டி அப்படிங்கறத வந்து சொல்றார். நாம் சுதந்திரமாக இருக்கின்றோம். ஆன்ம நிலையில நம்ம சுதந்திரம் தான். எப்போ இந்த பௌதிக உடலை ஏத்துக்கிறோமோ அப்ப நாம கட்டுண்ட நிலைக்கு போயிடுவோம். எதையும் பெற சுதந்திரமாக இருக்கின்றோம். தூய்மையானது எது? ஆன்மா. மாசுபாடு இல்லாதது. எஸ். நோய் கிடையாது. ஆன்மாவுக்கு பிறப்பு கிடையாது, இறப்பு கிடையாது, முதுமை கிடையாது. இது எல்லாமே ஆன்மாவுடைய குவாலிட்டிஸ். செகண்ட் சாப்டர் பகவத்கீதாவை மீண்டும் நாம ரீகலெக்ட் பண்ணணும். அதை தவிர நமது ஆன்மீக வாழ்க்கையில் நமக்கு இன்னும் பல தகுதிகள் உள்ளன இல்லையா? நாம் எந்த நிலையில இருக்கோன்றது பொறுத்து, கிரகஸ்தனா இல்ல பிரம்மச்சரியனா இல்ல வந்து வனப்பிரஸ்தனா இல்ல வந்து சந்நியாசமா, இப்படி ஒரு நிலை. ஆக்சுவலி அவர் பேசும்போது அவர் தூய ஆன்மீக வடிவம் வேத சாஸ்திரங்களில் ஒரு சாது ஒரு துறவி காணப்படுவதில்லை, கேட்கப்படுகிறார் என்று கூறுகின்றனர் இல்லையா? இட் வில் பி லிசன்ட். ஒரு சாது இடத்துல வந்து நாம வந்து சாது எனக்கூடிய அந்த குவாலிட்டிஸ் வந்து எதை வச்சு நம்ம வந்து வேல்யூ பண்றோம்னா, அவர் சொல்லக்கூடிய சொற்பொழிவு எந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு ஒரு நபருக்கு போய் சேர்கின்றது, அதை வச்சுதான் நம்ம அவருடைய சாதுனுடைய லெவலை நம்மளால எவாலுவேட் பண்ண முடியும். இப்போ பிரபுபாதருடைய லெக்சர்ஸ் கேட்கும்போது எல்லாருமே மெசிமரைஸா இருப்பாங்க இல்லையா? அப்படின்னா அவருடைய சாதனை, அவருடைய பக்தியினுடைய லெவல் வந்து பாத்தீங்கன்னாக்கா மிக அதிகமானது, ஹையர் லெவல். பார்வையாளர்களில் உள்ளவர்கள் சுவாமிஜியை அறிய விரும்பினால் அவர்கள் அவரை கேட்க வேண்டும். அவர் இனி இந்த மாடி பிரிவின் மறுபுறத்தில் தனது துணிகளை உலர தொடங்கிவிட்டு உணவை பெறுவதற்கு சிரமப்பட்டு வசிக்கும் பழைய இந்திய குடியேறவர் அல்ல. அப்படின்னா இந்த சொற்பொழிவுகள் இதெல்லாம் நடந்து ஐ திங்க் இது பிராக்டிஸ்ல வந்துட்டு இருக்கு போல இருக்கு. ஆக்சுவலி இதுல இருந்து பார்க்கும் பொழுது ஆரம்பத்துல சிரமப்பட்ட அவர் இதையே வந்து அவர் கடைசி அதாவது எடுத்து நடத்திட்டே போறார். ஸோ காலப்போக்கில் கூட்டம் என்பது வர ஆரம்பிக்கிறது. இப்போ அவர் வந்து கிருஷ்ணருடைய தூதராக இந்த இடத்துல வந்திருக்கார் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. காலத்திற்கும் இடத்திற்கும் அப்பால் பேசுகிறார். அபவுட் டைம் அண்ட் பிளேஸ் இல்லையா? சூழல் அதெல்லாம் இல்லை, அதுக்கு மேற்பட்ட நிலை. அந்த நிலை அடையிறது எப்போ? சந்நியாசம் தான். சீட பரம்பரை சங்கிலியால் நூற்றுக்கணக்கான ஆன்மீக குருக்கள் அவர் மூலம் பேசுகிறார்கள். இது அவங்களுடைய கருத்துக்கள். 66 அதாவது பாத்தீங்க நியூயார்க்கின் பொஹேமியர் மத்தியில் அப்படின்னா ஸோ இந்த ஆர்ட் கலாச்சாரத்துல இருக்கக்கூடிய ஊறி போனவங்க. ஆனா அவங்க வந்து they have their own way of behaviors. அதாவது இப்படிதான் வாழணும்ன்றதெல்லாம் கிடையாது அவங்க இல்லையா? அவங்களுடைய செயல்பாடுகள் வந்து லைஃப் ஸ்டைல் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு அன்கன்வென்ஷனல் பிஹேவியர்னு சொல்லுவோம். அப்படின்னா சாதாரண ஒரு பாமரனால் இருக்கக்கூடிய வாழ்க்கை நிலை மாதிரி அவங்களுக்கு இருக்கா. வெரி அன்சர்டனிட்டியா இருப்பாங்க. அவங்க வந்து இன்னைக்கு இப்படி இருப்பாங்க, நாளைக்கு எப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. they will change every moment. அப்படிப்பட்ட ஏன்னா நார்மலா வாழக்கூடிய ஒரு சோசியல் ஆர்டர்ல என்ன இருக்கோ அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. நம்ம எல்லாம் ஒரு சாதாரண ஒரு ஃபேமிலி இருக்கும்பொழுது காலையில இருந்து குளிச்சு முடிச்சு நம்ம வீட்டுல வந்து விளக்கேத்தி அதுக்கப்புறம் வந்து நம்ம அதாவது உணவு படைத்து அதுக்கப்புறம் நாம உண்டு இல்லையா? இப்படி பிள்ளைகளுக்கு எல்லாம் பண்ணி ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய 10 பாத்திரங்கள் இதெல்லாமே முடிச்சு அதுக்கப்புறம் வந்து வீட்டுல என்ன வேலை இருக்கோ செய்துட்டு மீண்டும் சாயங்காலம் வரும்பொழுது அவங்களுக்கு எல்லாமே தேவையானது செய்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து படுக்க போவோம் இல்லையா? இது ரெகுலர், இதுதான் நார்மல் சோசியல் ஃபார்ம். ஆனா இந்த நபர்கள் வந்து அதற்கு அப்பாற்பட்டவர்கள். அப்படின்னா அந்த மாதிரியான சோசியல் ஃபார்முக்கு வந்து அவங்க என்றைக்குமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்படி கிடையாது. அதாவது இன்றைக்கு இங்க இருப்பாங்க, நாளைக்கு எந்த செயல் பண்ணுவாங்க, எப்படி இருப்பாங்க, எங்க இருப்பாங்க அதெல்லாம் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அவங்கதான் பொஹேமியன்கள் என்று சொல்லப்படுவது. அவர் நுழைந்து
அதாவது 1966 தற்காலிகமானது மற்றும் மாயையானது என்றும், அதாவது இந்த பிரபஞ்சம் வந்து டெம்பரரி அண்ட் இல்யூஷன், இந்த ஆத்மா நித்தியமானது, மேலும் அதாவது நித்தியோனாம் சேதனானாம் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி. இதுவே கீர்த்தனையின் அர்த்தம். இப்பொழுது அவர் அதை தத்துவ ரீதியாக விளக்கி நினைவில் முழுமையான மாற்றத்தை ஆதரிக்கிறார். இருப்பினும் அவர்களால் அனைத்தும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை அறிந்து அவர்களால் முடிந்ததை எடுத்துக்கொள்ளும்படி அவர்களை தூண்டுகிறார் இல்லையா. அதாவது நம்ம எவ்வளவு அட்வைஸ் சொல்றோம் நம்ம வீட்டுல கூட பிள்ளைங்களுக்கு, ஆனா எல்லாத்தையுமே அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா ஏதோ ஒரு பகுதியை வந்து அவங்க கண்டிப்பா ஏற்றுன்னு இருப்பாங்க, அவங்க உள்ளத்துக்குள்ள போயிருக்கும் இல்லையா. அவ்வளவு சுலபத்துல மாத்தி அமைக்க முடியாது. எந்த ஒரு சூழலையுமே நம்மளால இமீடியட்டா மாற்ற முடியாது. மாற்றம் என்பது வரும், ஆனால் அது படிப்படியாகத்தான் வரும் இல்லையா. ஆன்மீக உணர்தல் செயல்முறை ஒரு முறை தொடங்கியதும் ஒருவருக்கு அடுத்து மனித பிறவி கிடைப்பது உறுதி செய்கிறது என்பதை கேட்டு நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள் இல்லையா. அதாவது யார் ஒருத்தர் வந்து ஆன்மீகத்துல செயல்படுகிறார்களோ அட்லீஸ்ட் they will get the opportunity to born as a human. அந்த ஆன்மீகத்துல இல்லாதவங்க அடுத்த பிறவி வந்து அவங்க மனிதனாக பிறப்பாங்களான்றது கூட வந்து மிக அதாவது டவுட்ஃபுல்லான ஒரு இது. கர்மயோகம் தொடங்கியதும் அது தொடரும், அது ஒரு பொருட்டல்ல. ஒருவர் போக்கை முடிக்க தவறினாலும் அவர் தோல்வியுற்றவர் அல்ல இல்லையா. ஒருவேளை வந்து அவர் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆன்மீகத்துல வந்து அவர் முழுமை அடையினால்னாலும் பரவாயில்ல, அதனால அவருக்கு எந்த நஷ்டமும் கிடையாது இல்லையா. சோ சொல்பம் அபியச தர்மஷ்ய அந்த ஸ்லோகம் இந்த இடத்துல பொருந்தும். சோ ஒருவர் தன் சுய உணர்தல் செல்ஃப் ரியலைசேஷன் யோகாவை தொடங்கினால் துரதிருஷ்டவசமாக இந்த பணியை நல்ல முறையில் செய்து முடியாவிட்டால் அவர் பாதையிலிருந்து விழுந்தால் நீங்கள் தோல்வியுற்றவர் அல்ல என்ற ஊக்கம் உள்ளது. உங்களுக்கு அடுத்த பிறவில் ஒரு வாய்ப்பு வழங்கப்படும். அடுத்த பிறவில் சாதாரணமானது கிடையாது. வெற்றி பெற்றவருக்கு அவரை பற்றி என்ன சொல்ல வேண்டும். வெற்றி பெற்றவர் கடவுளிடம் திரும்புகிறார். யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர் இறைவனுடைய திருவடியில் சேர்கிறார். முழுமையடையாத யோகிகள் மீண்டும் வந்து இந்த பிரபஞ்சத்தில் வந்து அவர்கள் ஒரு நல்ல குடும்பத்துல பிறக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அவர்களுக்கு கிடைக்க பெறுகிறது. இது வீணாக போகாது. நீங்கள் இங்கு வருவதை நிறுத்தினாலும் அந்த எண்ணம் ஒருபோதும் போகாது. அப்படின்னா நீங்க வந்துட்டே இருந்து நிறுத்தினாலும் மீண்டும் வந்து அங்கே செல்வதற்கான வாய்ப்பு வந்து கண்டிப்பாக வரும். நான் உங்களுக்கு சொல்கின்றேன், அந்த எண்ணம் ஒருபோதும் போகாது. அப்படின்னா நினைவுகள் என்பது கிருஷ்ணரின் தரப்பில் ஈர்க்கப்படுவது, அந்த நினைவுகள் எப்பவுமே தப்பாது அவங்களுக்குன்றத பிரபுபாதர் சொல்றார். நீங்கள் சில நடைமுறை வேலைகளை செய்தால் அது மிகவும் நல்லது. ஆனால் நீங்கள் எந்த நடைமுறை வேலையும் செய்யாவிட்டாலும் அப்படின்னா ஆக்ஷன்ஸ் இல்லையா, we have to perform. செயல்படாவிட்டால் நம்ம வந்து பக்தியில முன்னேறவே முடியாது. செயல்பட்டால் மட்டும்தான் பக்தியில முன்னேற முடியும். உங்கள் பணிவான செவிவழி வரவேற்பை அதாவது சிரவணத்தை பண்ணுங்கோ. கடவுளின் இயல்பு என்ன என்பதை புரிந்து கொண்டால் நீங்கள் வெறுமனே கேட்க ஒரு யோசனை கொண்டிருந்தால் நீங்கள் இந்த ஜட அடிமைத்தனத்திலிருந்து விடுபடுவீர்கள். சிரவணம் நல்லா பண்ணா கூட நமக்கு விடுதலை கிடைக்கும்ன்ற ஒரு இதை வந்து சொல்லியிருக்காரு. அப்படின்னா we need to be attentive in hearing இல்லையா, submissive in hearing. சோ அவர் ஒரு கூட்டத்தினிடம் பேசுகிறார். போதை பொருள் உட்கொள்வதை உடனடியாக விட்டுவிட முடியாது அவருக்கு தெரியும் இல்லையா. அங்கே அவர்கள் தங்கள் பொது சட்ட மனைவிகளை அமர்த்தியிருந்தார்கள். அப்படின்னா அவங்களுடைய பப்ளிக் இல்லையா லா பிரகாரம் இருக்கக்கூடிய அதாவது சட்டப்படி அவர்கள் பாதை இசை வாசிப்பது, அவங்க எப்பவுமே இசையை வந்து ஏற்றுவது, ஒரு பெண்ணுடன் வாழ்வது, சில சமயங்கள் தியானம் மெடிடேஷன் செய்யறது, சுதந்திரமா ஃப்ரீயா இருக்குன்றது. அவர்கள் சொற்பொழிவை கேட்ட பிறகு அவர்கள் இருவரும் தங்கள் இசைக்கருவிகள் பெண்கள் இதுல போயிட்டு மேலும் வந்து விழுந்திருப்பார்கள். ஆனாலும் எப்படியோ அவர்கள் சுவாமிஜியிடம் ஈர்க்கப்படுகிறார்கள். சோ இங்க கேட்டு மறுபடியும் போயிட்டு பழைய அதே தவறான வேலைகள் செய்வார்கள். ஆனா மீண்டும் வந்து பிரபுபாதருடைய அந்த பிரசங்கத்திற்கு அவர்கள் வந்து ஈர்க்கப்படுகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. கீர்த்தனையின் நல்ல அதிர்வுகள் அவரிடம் உள்ளன. அப்படின்னா பிரபுபாதருடைய சங்கீர்த்தனம் வந்து அவர்களுக்கு மிகவும் ஈர்க்கப்படுவதாக இருக்கிறது என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. மேலும் அவர்கள் அவருக்கு உதவ விரும்புகிறார்கள். அப்படின்னா இந்த இயக்கத்தை எடுத்துட்டு போகிறதுக்கு அவங்களால முடிஞ்ச உதவியும் அவங்க செய்யணும்னு நினைக்கிறாங்க. அவருக்கு வேறு யாரும் இல்லாததால் அவர்கள் உதவுவதில் மகிழ்ச்சி அடைகிறார்கள். நாம கூட யாராவது ஒருத்தங்க ஒரு அனாதை அதாவது ஒரு அநாத ஆசிரமத்தை கொடுக்கும்போது நம்ம ஒரு மன நிறைவு கொடுக்குறது இல்லையா. ஆனா அங்க இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு யாருமே கிடையாது அப்படிங்கிறது அந்த ஒரு மனநிறைவு மாதிரி தானே. அது போல அவர்களும் வந்து பிரபுபாதர் இங்க இருந்து கிளம்பி இருக்கார், அங்க அவர் ஒருத்தரே வந்து கஷ்டப்பட்டு இருக்கார் இல்லையா. அதனால அப்படி நல்லதை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு
சுவாமிஜி இப்படி துன்பப்படுகிறாரே என்ற அந்த இது வந்து அனுசரணை வந்து அவங்களுக்கு உண்டு. அது சரி, நீங்கள் கொஞ்சம் மட்டுமே செய்ய முடிந்தாலும் அது உங்களுக்கு நல்லது. நாம் அனைவரும் தூய ஆவி ஆன்மாத்மாக்கள். ஆனால் நீங்கள் மறந்து விட்டீர்கள், பிறப்பு மற்றும் இறப்பு சூழலில் விழுந்து விட்டீர்கள். உங்கள் அசல் உணர்வை மீண்டும் உயிர்ப்பிக்க நீங்கள் என்ன செய்ய முடியுமோ அது உங்களுக்கு நல்லது. எந்த இழப்பும் கிடையாது. ஸோ ஹீஸ் அட்வைசிங் இல்லையா? அவர் வந்து பிரவச்சனம் பண்ணிட்டு இருக்கார். நீங்க எல்லாருமே தூய ஆத்மாக்கள் தான் இந்த இடத்துல. ஆனா சூழ்நிலையால நாம பந்தப்பட்டு இந்த இடத்துல பாவம் புண்ணியம் இதெல்லாமே செய்யறோம். ஸோ இவங்க செய்யக்கூடிய புண்ணிய காரியம் எது? அதாவது பிரபுபாதருக்கு அவர்கள் சப்போர்ட் இல்லையா? அவருக்கு தேவையானது செய்யறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க எல்லாருமே வந்து நல்ல நபர்கள். ஆனால் யாரை நீங்கள் மறந்து விட்டீர்கள்? அந்த இறைவனை மறந்தாச்சு. அதனாலதான் நாம பிறப்பு இறப்பு எனும் சூழல்ல வந்து விழுந்திருப்போம் அப்படிங்கிறத சொல்றாரு. அதாவது ட்ரூ கான்சியஸ்னஸ் இல்லையா? அதாவது உண்மையான உணர்வு இல்லையா? அசல் உணர்வு என்றால் என்ன? உண்மையான உணர்வு என்பது என்னது? அதாவது இறை உணர்வு. அதை மீண்டும் உயிர்ப்பிக்க நீங்கள் என்ன செய்ய முடியுமோ அது உங்களுக்கு நல்லது. எந்த இழப்புமே கிடையாது. அதுல நீங்க கொஞ்சமாவது நீங்க உங்களை வந்து செயல்படுத்தணும் அப்படிங்கறது வந்து சொல்றார். சுவாமியின் முக்கியமான அழுத்தம், உங்கள் உணர்வை உச்ச உணர்வோடு இணைத்துக் கொள்ளுங்க அப்படின்னா இறை உணர்வோட இல்லையா சம்பந்தத்தை நீங்க ஏற்படுத்துங்கோ அப்படிங்கறதான் யாரு சொல்றது? சில பிரபுபாதர் சொல்கின்றார். கிருஷ்ண உணர்வே உச்ச உணர்வு இல்லையா? மேலும் பிரதிநிதித்துவ தனிப்பட்ட உணர்வாக அர்ஜுனர் உச்ச உணர்வோடு இணைந்து புத்திசாலித்தனமாக செயல்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார். பகவத்கீதையில நிறைய இடங்கள்ல வந்து பகவான் சொல்றார், நீ வந்து செயலற்ற தன்மை என்னைக்கும் விரும்பாது, செயலாற்றாமலும் இருக்காதே அப்படின்னு சொல்றார் இல்லையா? ஐ திங்க் இன் 2nd சாப்டர்ல இது வரும். அடுத்து 9th சாப்டர்லயும் நீங்க பாத்தீங்கன்னா 9.27 கூட நீ எதை செய்தாலுமே எனக்கு அர்ப்பணமா செய்யன்னு சொல்றார் இல்லையா? மேலும் 18th சாப்டர்ல வந்து பரித்ராணாய சாதுனாம், பரித்ராணம் இல்ல, அந்த என்னது சர்வதர்மான் பரித்தஜ்ஞம் மாமியக்கம் சரணம் பிரஜா இல்லையா? அனைத்து தர்மங்களையும் எடுத்து என் பாதங்களில் சரணடை. முதல்ல என்ன சொல்றாரு? செயல்படுன்னு சொல்றார். அடுத்து எப்படி செயல்படணும்னு சொல்றார். அடுத்து மேலும் வந்து அந்த செயல்படக்கூடியதுலயே வந்து அந்த செயல் தன்மையிலே வந்து அனைத்தையும் எனக்கு வந்து என்ன ஏதாவது நான் என்ன சொல்றேனோ அதை செய்கின்றார் ஆக்சுவலி ஃபைனலா இல்லையா? சோ நீ எவ்வாறு செய்யணும்ன்றது சொன்ன பிறகு நான் என்ன சொல்றேனோ அதை செய் அப்படிங்கறத வந்து சொல்றார். அதை விட மேன்மையானது எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்றார் பகவத்கீதையில. அமெரிக்காவில் உணர்வு என்பது ஒரு பிரபலமான கான்சியஸ்னஸ் அங்க வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க போல இருக்கு, இம்பார்ட்டன்ஸ். ஸோ உணர்வு விரிவாக்கம், ஸோ கான்சியஸ்னஸ் எக்ஸ்பான்ஷன், பிரபஞ்ச உணர்வு இல்லையா? ஸோ அதாவது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நிலை இல்லையா? நான் நினைவின் மாற்றப்பட்ட நிலைகள், அதாவது நம்முடைய ஞாபகம் இல்லையா? இந்த வியாபகங்கள்ல வந்து வேறுபட்ட நிலைகள். இப்பொழுது தனிப்பட்ட நனவை உச்ச நனைவுடன் இணைப்பது பார்ப்பது, அதாவது நம்முடைய உணர்வை வந்து இறைவனோட வந்து சம்பந்தப்படுத்துறது, அதுதான் முழுமை என்று யாரு? பிரபுபாதர் வந்து விளக்குகிறார். சோ அதுதான் அனைவரும் உண்மையில் தேடும் அன்பும் அமைதியும். அதை நாம் அடையும் பொழுது நம்ம அமைதியாகவும் அன்பாகவும் இருக்கிறதுக்கான ஒரு நிலை ஏற்படும். ஆனால் பிரபுபாதா இதை பற்றி போரின் அடிப்படையில் பேசுகிறார். ஏன்னா அப்போ வியட்நாம் போருக்கு வந்து அமெரிக்க படைகள் எல்லாமே அனுப்பப்பட்டிருக்கு இல்லையா? அதனால வந்து என்ன நடக்கும்? போர்ல வந்து நிறைய இழப்புகள் தான் ஏற்படும் இல்லையா? போர் என்பது அமைதியை கொடுக்கவே கொடுக்காது. ஆனா சில நேரங்கள்ல வன்முறை என்பது தவிர்க்க முடியாது. எப்படி மகாபாரத போர் தவிர்க்க முடியாதது ஆயிற்றோ அது போல வந்து வன்முறை வந்து தவிர்க்கப்படாது. அவர்கள் போர்க்களத்தில் பேசிக் கொண்டிருக்க, இப்ப இது அர்ஜுனனுடைய ரெஃபரன்ஸ். அர்ஜுனன் சொல்றாரு இல்லையா, நான் சண்டை போட மாட்டேன், என்னுடைய சொந்த பந்துகள் எல்லாம் நான் கொல்ல மாட்டேன், எனக்கு வேண்டாம் இல்லையா, நான் மிகவும் நல்லவன், வன்முறையற்றவன், இப்படி எல்லாம் நம்ம நினைக்கிறோம் இல்லையா அர்ஜுனரை பற்றி. எஸ், இஸ் அ குட் பர்சன் பை நேச்சர் எல்லாமே. ஆனா இந்த மாதிரி அவர் ஆலோசிக்கும் பொழுது, ஒரு போர் வீரனா இருந்து அவர் ஆலோசிக்கும் பொழுது அவர் ஒரு முட்டாள் என்று யார் சொல்றது? கிருஷ்ணர் சொல்றார். பொதுமக்களின் பார்வையில் மிகவும் நல்லது என்று மதிப்பிடும் விஷயங்கள் இங்கே கடவுளால் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு இல்லையா, கண்டிக்கப்பட்டிருக்கு. சோ அதாவது நாம அனைத்துமே இறைவனுடைய கண்ணோட்டத்துல இருந்து எடுத்துட்டு போகணும். இதுல இருந்து நம்ம பிரபுபாதர் சொற்பொழிவுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? நம்முடைய கண்ணோட்டத்துல இருந்து எடுத்து செல்லும் போது அது நமக்கு நம்முடைய உணர்வுக்கேற்றவாறு, நம்முடைய புத்திக்கேற்றவாறு இல்லையா, மனசுக்கேற்றவாறு இது ரைட், இது சரின்னு நாம் நினைப்போம். ஆனா இறைவனுடைய பார்வையிலிருந்து நாம் அதை செலுத்தினோம் என்றால் உண்மையான
அதாவது கருத்து என்ன, உண்மையாகவே எது நல்லது எது தீயது என்பதை வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும். சோ அந்த ஒரு நிலைக்கு தான் வந்து நாம மாற்றி அமைத்துக்கணும். அர்ஜுனனின் செயலை பகவான் கிருஷ்ணர் அங்கீகரிக்கவே இல்லை. இது எப்படி இருந்தது? நீச்சலே அடிக்காத ஒரு நபர், அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் ஆஃப் 2.1 ஸ்லோகத்துலதான் அந்த பரப்பட்டுல சொல்லியிருப்பார் இல்லையா? நீச்சல் தெரியாத நபர் ஒரு சமுத்திரத்துல நீந்தத்துக்கு போனா அவனை காப்பாற்றுவதற்காக அவனை சட்டை பிடிச்சு இழுத்தா அவனை காப்பாற்ற முடியுமா? கண்டிப்பா முடியாது இல்லையா? சட்டை மட்டும்தான் வரும் நமக்கு கையில. அது போன்றது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதாவது எல்லாத்தையுமே அறிந்தவன் யாரு? அர்ஜுனன். இருந்தாலும் அவன் இப்ப தேவையற்ற ஒரு விஷயத்துக்காக அவன் அழுது அதாவது அவனுடைய உடல் நடுக்கம் இதெல்லாமே பார்த்து அதாவது கிருஷ்ணர் வந்து இவ்வாறு அவனை வந்து திட்டுறாரு இல்லையா? கார்பண்ண கோஷ பகத் ஸ்வபாக அந்த ஸ்லோகம் முடிஞ்ச பிறகு இன்னும் வந்து அப்பதான் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு குரு சிஷ்யன் இடையில நடக்கக்கூடிய சீரியஸான வார்த்தைகள் வந்து அது வரைக்குமே அதாவது கிருஷ்ணர் வந்து அர்ஜுனரை வந்து தன்னுடைய நண்பனாகவே பாவித்தார் இல்லையா? அந்த உரிமை கொண்டு அவனை வந்து திட்டவும் செய்தார். அதுதான் என்ன சொல்ற, புலன் திருப்திக்காக. ஆனால் இறுதியில் கிருஷ்ணரின் திருப்திக்காக அவர் வந்து சண்டையிட்டார். கரிஷ்ய வச்சனம் தவ இல்லையா? லாஸ்ட் ஸ்லோகத்துக்கு முன்னாடி ஸ்லோகம். இதுதான் அர்ஜுனர் வந்து சொல்வார். அதுதான் நமது முழுமை உச்ச உணர்வின் திருப்திக்காக நாம் செயல்படும் போது இல்லையா? சோ இறைவனின் திருப்திக்காக ஆற்றப்படுவது எப்போதுமே உயர்வானது. ஓகே, இங்கோட நான் நிறுத்துறேன். ஓகே, இதுக்கு என்ன பேஜ் நம்பரு மாதாஜி? இதுக்கு எந்த பேஜ் நம்பர் வருது புக்ல? ஒரு நிமிஷம் மாதாஜி, இருங்க ஒரு நிமிஷம். கோ பேக் டு, நான் இதோட இங்க நிறுத்துறேன் ஒரு நிமிஷம். வியட்நாம் டேம் ஃபுல் இல்லையா? நீங்க இது வரைக்கும் படிச்சிருக்கோம் நம்ம இல்லையா? பேஜ் மாதாஜி. At this point, some in the audience are filled with reservation. They are also up to the role of இல்லையா? சோ அது போல அவங்களும் அர்ஜுனர் போல அமைதி வேணும்னு கேக்குறாங்க இல்லையா? சோ கடைசியில அர்ஜுனர் வந்து போரிட்டார். யாருடைய திருப்திக்காக? இறைவனுடைய திருப்திக்காக, சுப்ரீம் கான்சியஸ்னஸ். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. எழுதிக்கிட்டேங்க. हरे कृष्ण। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यश्च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास